ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு தனுஸ்ரீ சமையல். இன்னைக்கு தனுஸ்ரீ சமையலில் ஆடி மாதம் மாரியம்மன் கோவிலில் கூழூத்துற திருவிழா வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே தான் கூழ் ஊற்ற போகிறோம். கூழ் காசுறதுக்கு ஒரு நாள் முன்னாடியே ராகி மாவை கரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு 3 கிளாஸ் அளவுக்கு ராகி மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ராகி மாவு ஒரு நாள் முன்னாடியே கரைச்சி வைக்கிறதால மாவு நல்லா புளிச்சு வரும். அப்போ கூழ் காசும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ராகி மாவு எடுத்திருக்க பாத்திரத்தில் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் கட்டி இல்லாமல் கை விட்டு மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவை கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்ததும் இதை மூடி போட்டு 24 ஹவர்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். இப்போ மாவை கரைச்சி வச்சு ஒரு நாள் ஆனதும் கூழ் காசுறதுக்கு அடுப்பை ரெடி பண்ணிக்கிறேன். மூணு கிளாஸ் ராகி மாவுக்கு 1/2 கிலோ அளவுக்கு நொய் எடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ 1/2 கிலோ நொய்யை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நொய் கழுவி எடுத்ததும் இப்போ அதில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பில் வேக வைக்கிறதால 15 மினிட்ஸ்க்குள்ளவே நொய் நல்லா வெந்து ரெடி ஆகிடும். 15 மினிட்ஸ் ஆனதும் நொய் வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நொய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம 24 ஹவர்ஸ் முன்னாடியே மாவை கரைச்சி வச்சதால மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்க நொய்யில் சேர்த்துக்கலாம். மாவை சேர்க்கும் போது கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கரைச்ச மாவை நொய்யில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இது கூடவே இப்போ 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மினிட்ஸ்க்கு கிளறி விட்டு தண்ணி இல்லாத ஆனதும் இப்போ இதை மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ ஃப்ரைடே காலையில் எந்த அளவுக்கு கூழ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம வீட்டில் கூழ் வச்சு சாமிக்கு பூஜை பண்ணிட்டு தான் கோயிலில் கூழ் ஊற்ற எடுத்துகிட்டு போவோம். இப்போ கூழில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். மாரியம்மாக்கு கூழ் ஊற்றும் போது முருங்கீரை பொரியல் பிரசாதத்தில் கண்டிப்பாக இருக்கும். இப்போது ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை எடுத்துக்க போகிறேன். இப்போ வாசல்ல இருந்து பூஜை ரூம் வரைக்கும் 7 கற்பூரம் ஏற்றி பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.